ஸ்டார்டிங் நீங்க பிகினர்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்றது. மோட்டர் வேணா மோட்டர் போட்டுக்கலாம். மோட்டர் தனியா பாத்தீங்கன்னா 750 rupees வரும். ஃபர்ஸ்ட் அப்படியே ஜூம் பண்ணி இதோட எம்ஆர்பி நல்லா நோட் பண்ணிக்கோங்க எவ்வளவு போட்டிருக்காங்க அப்படின்னு. 32,990 rupees. இதோட பிரைஸ் உங்களுக்கு சொன்னது 22 தான். ஆக்சுவலா 11,000 டிஸ்கவுண்ட் ஆகும். நாளைக்கு இப்ப இன்னைக்கு என்கிட்ட வந்து 20 பீஸ் கேக்குறீங்க இல்லையா சார், நான் நாளைக்கு காலையில கொடுத்துருவேன். பாத்தீங்கன்னா ஜுக்கிஸ்ல பழைய மிஷின் காமிக்கிறேன். செகண்ட்ஸ் மிஷினுக்கு 3 மாசம் வாரண்டி தரேன். 3 மாசம் வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. 3 மாசம் செகண்ட்ஸ்க்கு வாரண்டி நம்ம செக் பண்ணி டச் பார்த்து எடுத்துட்டு போனீங்கன்னா கார் சீட் கவர் இல்ல ரெக்ஸின் சோஃபா அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு நமக்கு நீங்க பஜாஜ் கார்டு வச்சிருந்தீங்கன்னா நம்ம இஎம்ஐ ப்ரொவைட் பண்ணி இஎம்ஐ ஆப்ஷன் கூட நமக்கு இருக்குது. சரி, ஜாக் கம்பெனி இல்லாம ஒண்ணுமே இல்ல. பவர் மிஷினாவே இதுதான் ஜாக்கோட கம்பெனி. இதுவும் இப்ப வந்த புது மாடல் தான். இதுவும் அதே மாதிரி நான் டேகோட காமிச்சிடுறேன். 10/2022 மாடல் சேஞ்ச். மோட்டர் வாரண்டின்னு கேட்பாங்க. அதுக்கு கம்பெனில இருந்து பாத்தீங்கன்னா 3 years வாரண்டி 3 years கொடுத்துருவாங்க. வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. கேரளா, தமிழ்நாடு, இந்தியா ஃபுல்லா எங்க வாங்கினாலும் வீட்டுக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, யாரும் ஸ்கிப் பண்ண வேண்டாம். A to Z எல்லா டீடைல்ஸும் நான் வீடியோல சொல்லியிருக்கேன்.